ஹாய் கைஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நைட் ஸ்டே பண்ணிட்டோம். ஸோ செகண்ட் டே. இப்போது ஆக்சுவலாக இந்த நம்ம தங்கியிருக்க ரெசார்ட்டில் வந்து இங்கே ஒரு ட்ரெக்கிங் மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்தீங்கன்னா நீங்களே இது பண்ணுங்கள், உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக நேற்றே போயிட்டு வந்தோம். ஸோ மார்னிங் உங்களுக்காக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். சூப்பரான ஒரு பிளேஸு பாருங்கள். ஆக்சுவலாக வந்து முன்னாடி காட்டுறேன். பட் சப்போஸ் இங்கே வரதுன்னா வந்து மறக்காமல் ஷூ எடுத்துகிட்டு வந்துடுங்க. பிகாஸ் ஏகப்பட்ட அட்டைப்பூச்சி இருக்குது. நான் போகிறதுக்குள்ளே எப்படி என் பேண்ட்டு ஃபுல்லாக ஏறும். நான் வந்து உங்களுக்கு அதையும் காட்டுறேன். ஆக்சுவலாக அந்த முன்னாடி போகிறாரு பார்த்தீங்களா, அவர் பேர் வந்து விஜய். அவர் தான் வந்து இந்த ஹோட்டல் பைசன் வேலியை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காரு. நேற்று ஒரு காட்டெருமை கிட்டேருந்து சண்டை போட்டு எங்களை காப்பாற்றினார். ஸோ பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு ரூட்டு. ஆக்சுவலாக மழை இப்போது கொஞ்ச நாள் மழை வந்து இங்கே பெய்யுறது இல்லையாமா. ஸோ அட்டைப்பூச்சி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. வெயில் டைமில் வந்து வராதுன்னு சொல்லிட்டாங்க. பட்டு நேற்று நாங்கள் ஈவினிங் போகும்போதே பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. நம்ம அடிக்கிற ஆல்ரெடி. அதேமாதிரி மார்னிங் டைமில் வந்து அனிமல்ஸுமே வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஏதாச்சும் சப்போஸ் அதுதான் பார்ப்போம். ஆக்சுவலாக போகிறதுக்கு வந்து இந்த ரூட்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா வேறு ரூட்டில் வந்துடுவோம். நான் தான் சண்டை போட்டு இந்த ரூட்டில் இழுத்து போயிட்டுருக்கேன். வரும்போது வந்து இந்த மாதிரி ஃபால்ஸ் ரூட் மாதிரி இருக்காது. ஸோ அந்த ரூட்டில் வந்து போயிடலாம். நீங்கள் ஆக்சுவலாக அந்த இடத்த மட்டும் ஒரு நிமிஷம் வந்து பாருங்கள். உண்மையிலே சூப்பராக இருக்கும். ஆயம்மா அட்டைப்பூச்சி ஏறிடுச்சின்னு சொல்கிறாங்க போல். கால் வேறு அடிச்சுக்கிட்டே இருக்குது, ஊறுது. ஏதோ கீழே போய் எப்படி க்ளீன் பண்ணுவாங்க எல்லோரும் காலு கையெல்லாம். இப்போ பாருங்கள். ஆக்சுவலாக இங்கே குளிக்கலான்னு வர சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க என்ன ப்ரோ ஆச்சு. ஓகே ப்ரோ. டேய் இந்த சிலந்தி வந்து பார்த்துக்கோங்க. அது கடிச்சதுன்னா அனகொண்டா படத்தில் ஒரு சிலந்தி வரும்ல, அதுதான் போலடா. அப்படியா? அப்படியே பாருங்க ஒரு நிமிஷம். ஆக்சுவலாக வந்து ஒரு கீழே இருந்து எல்லாத்தையும் கல் அந்த மாதிரிலாம் வந்து எடுத்து போட்டுட்ருக்காரு. பிகாஸ் பார்த்திங்கன்னா இங்கே பயங்கரமாக வைல்ட் அனிமல்ஸ் வரும். உங்களுக்கு கீழே ஒரு ஃபுட் பிரிண்ட்ஸ் பார்த்தாலே வந்து தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அனிமல்ஸ் வந்துட்டு போகிற இடம். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்க கல்லெல்லாம் வந்து எடுத்து தூக்கி போட்டுட்ருக்கார். பிகாஸ் அது அந்த சவுண்டு கேட்டுட்டு வந்து போயிடும்ல. ஸோ தட்ஸ் ஒய் வந்து அது கல்லெல்லாம் தூக்கி போட்டுட்டு கையில் ஒரு வெப்பனோட வேறு போயிட்டுருக்காரு. ஸோ வரும்போதே நேற்று பார்த்தீங்கன்னா அந்த சைடு ஒரு காட்டு நம்ம உள்ளே நின்றுட்டு இருந்தது. பட் நான் தான் வந்து ரெக்கார்ட் பண்ணல கேமரா எதுவும். ஸோ அங்கே பாருங்கள், நம்மளுக்காக கொய்யா முடிச்சு கொடுக்குறாரு. ஸோ இந்த மாதிரி இடத்துக்கு இப்படி வந்தீங்கன்னா கொய்யாப்பழம் கிடைக்கும் உங்களுக்கு. ஜக நவுறோம். ஆக்சுவலாக இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹைனஸும் வருமாமா. அதே மாதிரி கீழே பார்த்தோன்னா எலிஃபென்ட்ஸ் இருக்குமா. பைசனுக்கு வந்து ரொம்பவே பைசன் இந்த ஆக்சுவலாக இந்த கீழே இந்த புல் தெரியுதுல்ல, இந்த புல் வந்து பைசன்ஸுக்கு வந்து ஒரு மாதிரி அடிக்ஷன் ஆமாம். ஸோ இந்த புல் சாப்பிட்றதுக்குனே வருமா. மேலே ரூம்லேயுமே பார்த்திங்கன்னா முன்னாடி அந்த புல் போட்டிருக்காங்க. ஸோ முன்னாடியுமே வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. பட் நம்ம லக்கு தான் தெரியுமே. ஸோ வரல. இப்போ இன்னொரு கொய்யாக்காய் பிச்சு கொடுத்துருக்காரு. பல்லு திக்காமல் எப்படி தான் திங்கிறீங்களோடா டே. ஸோ ரூட்டை பாருங்கள், பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ டீப்பான ஒரு ஃபாரஸ்ட்டாக இருக்குன்னு. ஓ பாருங்க, இங்கே பாருங்கள் இந்த ஃபுட் பிரிண்ட்ஸ்லாம்.
ஆக்சுவலாக இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இதெல்லாம் எந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்குன்னு. ஸோ இந்த ரெசார்ட் வந்தீங்கன்னா அவங்களே வந்து கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க வந்து கண்டிப்பாக வந்து போகலாம். காலில் வந்து எவ்வளோ அட்டைப்பூச்சி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என் காலில் பாருங்க. இங்கே பாருங்க நம்ம நண்பர்கள் கால்லலாம் வந்து பாருங்க எடுத்துடுறா வேடிக்கை பார்த்துருக்காண்டா. ஸோ மேக்ஸிமம் இந்த இடத்துக்கு வரீங்க இல்லை இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் இடத்துக்கு வந்து போகிறீங்க அப்படின்னா வந்து மறக்காமல் வந்து ஷூ போட்டு வந்துடுங்க. பிகாஸ் ஷூ போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து அட்டாக் பண்ணாது. ஆக்சுவலாக ஷூ போட்டு என் காலே வந்து பாருங்க ஷூ போட்டிருக்கேன் அப்போவே வந்து இத்தனை இருக்கு. இங்க பாருங்க எல்லாம் பாருங்க எல்லாம் அட்டைப்பூச்சி பண்ண வேலை. ஷூ போடாம வந்து இப்படிதான் ஆகும். நம்ம ஷூ போட்டிருந்தோம்னா நம்மளுக்கு ரத்த தழும்புகள் கிடையாது. வருதுடா ரத்தம் வருதுடா. ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம ஒரு வழியாக ரீச் ஆயாச்சு. அட்டைப்பூச்சிக்கிட்ட இருந்து எல்லோரும் விடுபட்டு அப்படியே வந்து ஷூ எல்லாத்தையும் வெயிலில் வந்து வச்சுருக்கோம். ஸோ இந்த இடம் வந்து ஒரு நிமிஷம் வந்து பாருங்கள், வந்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதுதான் நம்ம ஷோலியார் டேம். ஸோ வெயில் அடிக்குது, உங்கள் கேமராவில் எப்படி தெரியுதுன்னு தெரில. ஸோ இதான் வந்து பார்த்தோன்னா ஷோலியார் டேம். அதில் இருந்து அப்படியே நம்ம அந்த டேமு கீழே இருக்கோம். டேம்லாம் உடஞ்சினா நம்ம கதை முடிஞ்சுது. ஸோ பாருங்க என்ன மாதிரி ஒரு வியூ அப்படின்னு மட்டும் வந்து பாருங்க. கொஞ்சம் உண்மையாகவே வர்த்துங்க, நல்ல வர்த்து இந்த பிளேஸு. லடாக் மாதிரி தான் இருக்குன்னே சொல்லலாம். ஆக்சுவலாக லடாக் ஹிமாச்சல் பிரதேஷில் இதே மாதிரி வந்து ஒரு ரிவர் வந்து ஒன்று இருக்கும். ஸோ அதே மாதிரி அந்த ரிவர் மாதிரியே வந்து தான் இருக்குது. இவர் வந்து பார்த்தோன்னா தான் நம்ம விஜய் தானே ப்ரோ, விஜய். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பைசன் வேலி ஹோட்டலில் வந்து மேனேஜ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த இடத்துக்கு வந்து இந்த அழகான இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்ததும் பார்த்தீங்கன்னா இவர் தான். ஸோ இங்கே வந்தீங்கன்னா வந்து அவர் கண்டிப்பாக வந்து பார்த்துப்பாரு. ஹாய் சொல்லிடுங்க ப்ரோ. ஸோ வந்தீங்கன்னா வந்து இவர் மறக்காம இவர் தான் இருப்பார். ஸோ வந்து இவர் வந்து இந்த இடத்துக்குலாம் வந்து கூட்டிகிட்டு வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிருவார். நான் வந்து இந்த ஹோட்டலோட டிஸ்கிரிப்ஷனுமே வந்து கீழே வந்து தரேன், கால் நம்பர் போட்டு அட்ரஸோட நான் தரேன். ஸோ நீங்கள் வந்து அதையுமே வந்து பார்த்துக்கங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேச்சுரலான ஸ்விம்மிங் பூல் இருக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதனால ஸ்விம்மிங் பூல் இந்த இடத்துல வந்து கேட்குறீங்களா? தண்ணி செம்ம சில்லுன்னு இருக்குது. கேமராவில் உங்களுக்கு எப்படி தெரியல, அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது தண்ணி. தண்ணியோட கலர் பாருங்களேன், அப்படியே ஒரு மாதிரி பேல் ப்ளூவாக இருக்குது. ஃபுல்லாக அப்படியே அந்த ஒரு மாதிரி க்ரீனிஷ் அந்த மாதிரி கலரில் வந்து இருக்குது. இப்படிலாம் வந்து நான் எங்கள் நாட்டில் தான் வந்து இருக்கும்னு தெரியும். பட் நம்ம தமிழ்நாட்டில் இப்படி ஒரு இடம் இருக்குது அப்படின்றது இப்போ தான் வந்து தெரியுது. ஸோ தமிழ்நாட்டிலே வந்து சுற்றி பார்க்க அவ்வளோ இடம் வந்து இருக்குது. நம்ம தான் வந்து எங்கேயும் வந்து போகிறதில்ல. ஸோ இந்த இடத்த வந்து பாருங்கள், உண்மையாகவே வந்து சூப்பரான ஒரு இடமா தான் இருக்குதுன்னு சொல்லலாம். நம்ம பிள்ளைங்களாம் அங்கே வந்து அப்படியே ஆர்வத்தில் விளையாண்டுட்ருக்காங்க. ஸோ உண்மையாகவே தமிழ்நாட்டில் இருக்குது, இவ்வளோ அழகான ஒரு இடம் இருக்குது. நம்ம மேக்ஸிமம் கேரளாவில் பார்த்துருப்போம், அப்படி பார்த்துருப்போம். பட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 1 கிலோமீட்டர் தான் கேரளா பார்டர். போன வீடியோவில் வந்து இப்போ சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ பட் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு தான். உண்மையாகவே ஒரு அவ்வளோ ஒரு அழகான இடம்னே சொல்லலாம். இடம் ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது, ஓட்டோட்டையே கல் வச்சு. ஸோ முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வர டைமில் வந்து மழை பெஞ்ச டைம்லலாம் ஒரு பாத்து டப்பு மாதிரி இருக்குமா, 6 பேர் உள்ளே உட்காந்துக்கலாமா. ஸோ அந்த மாதிரி ஒரு இடம் இருக்குன்னு வந்து சொன்னாங்க. பட் இப்போ வந்து தண்ணி இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ அது போகிற வழியில் இருக்குது, நாங்கள் போகும்போது வேணால் காட்டுறேன். ஆக்சுவலாக இப்போ எனக்கு இந்த விளாக் பண்ணுற மூடே போயிடுச்சு. இந்த தண்ணிலாம் பார்த்தோன்னே இப்போ எப்படியே ஒரு குழியில் போட்டு அப்படியே போகும்போது உங்களை கண்டினியூ பண்ணுறேன். இளங்காத்து வீசுதே, இசை போல பேசுதே, வளையாத மூங்கிலில் ராகம்
வளைஞ்சு ஓடுதே, மேகம் முடிச்சு கேட்குதே, கரும்பாறை மனசுல மயில் தோக விரிக்குதே. உண்மையாகவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டஃப்பாக இருக்குது. வர்றது பார்த்திங்கன்னா காடு. நாங்கள் அது கொஞ்சம் டர்ராகுதுன்னு சொல்லிட்டு தான் இந்த ரூட்டில் வந்து போயிட்டுருக்கோம். எப்படி இது மேலே ஏறி ரூமுக்கு வந்து போகணும். அப்படிங்களா? உண்மையாகவே இருக்குது, நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஆமாம். ஸோ காய்ஸ், டுடே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போது இன்னையோட வந்து vlog வந்து நம்ம எண்ட் பண்ணுறோம். ஆக்சுவலாக 2 to 3 days தான் வந்து பிளான் பண்ணோம். ஆக்சுவலாக 1 டேல வந்துட்டு போகிறதா பிளான். சரி அப்போ ஸ்டே பண்ணலான்னு பார்த்தோம். பட் எங்கள் வீட்டில் கொஞ்சம் திட்டுறாங்க. ஸோ தட்ஸ் வை வந்து நம்ம கிளம்புறோம். இதோட vlog முடிச்சிட்டோம். இதான் வந்து பார்த்திங்கன்னா ரூமோட அவுட் லுக்கு. ஸோ வந்து இது ஃபுல்லாகவே வந்து பார்த்துக்கோங்க. அண்ட் தென் இந்த ட்ரிப் எப்படி இருந்தது நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸை வந்து கேட்கலாம். சரி, நம்ம ஃப்ரெண்டு கேட்போம் ஆக்சுவலாக ட்ரிப் எப்படி இருந்ததுன்னு. மச்சான், ட்ரிப் எப்படி இருந்தது? சூப்பராக இருந்துச்சு மச்சான், நல்லா இருந்தது. நல்லா ஃபுல்லாக ஃபாஸ்ட்குள்ளே போனங்காட்டி நல்லா வைல்ட் அனிமல்ஸ்லாம் நிறையா பார்த்தோம். அது நாங்கள் எங்களுக்கு தான் லக் சொல்லணும். ஆனால் நிறைய அனிமல்ஸ்லாம் பார்த்தோம், ரொம்ப டேஞ்சரஸாக இருந்தது. பைசன், ஃபாக்ஸ்லாம் நிறையவே பார்த்தோம். மான், எலிஃபென்ட்ஸ்லாம் பார்த்தோம், நல்லா இருந்தது. கொடுக்குற காசுக்கு வரத்து தானே ரூமு? சூப்பர் ஒர்த்தபிள் மச்சான், நல்லா இருந்தது. மச்சான், ஆக்சுவலாக வந்து நேற்று நம்ம எப்படியோ சடனாக ஒரு ட்ரிப் போட்டு வந்தோம், ஸ்டே பண்ணியிருந்தோம். எப்படி இருந்தது? கீழே வரும்போதே நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணி தான் மேலே வந்தோம். மேலே வந்ததுக்கப்புறம் கிளைமேட் மட்டும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை, மற்றபடி எல்லாமே இருக்குது. அனிமல்ஸ் பார்த்தாச்சு, ரூமும் நீட்டாக தான் இருக்குது, எல்லாம் ஓகே தான். வர்த்து தானே? ஒர்த்து தான். ஓகே, ஆக்சுவலாக ரூமுமே வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக ரொம்பவே வர்த்து தான். நல்லா தான் இருக்குது. ஸோ சப்போஸ் யாராச்சும் வால்பாறை வரீங்கன்னா வந்து நம்ம பைசன் வேலி ரெசார்ட்டுன்னு வந்து சொல்லிட்டு இருக்கோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஷோலியா டேம் வியூ பாயிண்ட்டு. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அங்கே கேமராவில் தெரில. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஷோலியா டேம் இருக்கும். ஸோ உண்மையாக நல்ல ஒரு வர்த்தான பிளேஸ். ஸோ சப்போஸ் யாராச்சும் வந்தீங்கன்னா இந்த இடத்த வந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி பாருங்கள். பிகாஸ் கீழே ட்ரெக்கிங் எல்லாமே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து தரேன், லிங்க் நம்பர் எல்லாமே தரேன். ஸோ வந்தீங்கன்னா வந்து மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.